ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு பார்பிக்யூ விலாக் தான் பார்க்க போகிறீங்க. ஸோ அதுக்கு சிக்கன் வாங்க தான் கடைக்கு கிளம்பிருந்தோம். ஸோ ஈத் டைமுன்றதுனால சிக்கன் வந்து க்ளீன் பண்ணி தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் வீட்டில் நாங்களே வந்து க்ளீன் பண்ணிட்டோம். ஸோ இந்த தடவை புதுசாக வந்து நான் அல்ஃபஹாம் சிக்கன் பார்பிக்யூ ட்ரை பண்ணலாமான்னு சொல்லிவிட்டு எங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட சும்மா தான் கேட்டேன். அவரும் உடனே ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறமா ஃபுல் ப்ரிப்பரேஷன் அவர் தான் பண்ணார். ஸோ இதுக்கு வந்து ஒரு ஜாரில் வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, கொத்தமல்லி இலை இதெல்லாம் வந்து ஒரு நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இது கூடவே வந்து காஷ்மீரி சில்லி பவுடர், பாப்ரிகா பவுடர், ஆனியன் பவுடர், கார்லிக் பவுடர், அப்புறம் பார்பிக்யூ பவுடர், பெப்பர், கொஞ்சம் தயிர், வினிகர், சால்ட்டு, லாஸ்ட்டாக வந்து எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மேரினேட் பண்ணி ஓவர் நைட் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம். மறுநாள் வந்து இதை பார்பிக்யூ போடும்போது நாங்கள் நார்மலாக சாப்பிட்ட பார்பிக்யூவோட இதோட டேஸ்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருந்தது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.